जय राधा माधवा जय कुञ्ज बिहारी जय राधा माधवा जय कुञ्ज बिहारी जय गोपीजनवल्लभा गिरिवरधारी जय गोपीजनवल्लभा गिरिवरधारी यशोदनन्दन व्रज जनरञ्जन यशोदनन्दन व्रज जनरञ्जन यमुनतीरवनचारी यमुनतीरवनचारी हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा सो நம்மளுடைய குரு பிரணாம் மந்திரத்துல இருந்து நம்மளுடைய செஷன் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கய சக்ஷருன்மீலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कथामह्यं ददाति स्वपदान्तिकम्. वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरुन् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं श्रीकृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सहगण ललिता श्रीविशाखान्वितां च हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्त राधा कान्त नमस्तुते तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुत देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो महावदन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरत्वशे नमः. नमो ब्रह्मण्यदेवाय को ब्रह्मणहिताय च जगत्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. गुरवे गौरचन्द्राय राधिकायै ततालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः. नमः ॐ विष्णुपदाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामी इति नामिने. नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणी जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा. ஸோ நம்மளுடைய இந்த 18 நாள் கிளாஸை பத்தி ஒரு பிரீஃபா நம்ம சொல்லிடலாம். நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய இஸ்கான் மேங்களூர்ல ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா மேங்களூர்ல வந்து நம்ம அந்த ப்ரோக்ராம் பண்ணிட்டு இருக்கோம். நமக்கு லெவல் 1ல இருந்து லெவல் 5 வரைக்கும் இந்த செஷன்ஸ் இருக்கு. ஸோ லெவல் 1ல எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப கிளிம்ஸா இப்போ சம்மரைஸ்டா நம்ம வந்து பார்ப்போம். ஒரு நாளும் ஒரு அத்தியாயம் பார்ப்போம். 700 ஸ்லோகங்கள். அதை வந்து 18 நாள்ல 1 மணி நேரத்துல பாக்குறது வந்து ரொம்ப கடினம். இருந்தாலும் அந்த ஒரு அத்தியாயத்துல நமக்கு டே டு டே லைஃப்ல நம்ம என்ன ஃபாலோ பண்றோன்றதுக்காக அந்த கிளிம்ஸ் வந்து ஒரு அத்தியாயத்துல இருந்து நம்ம பார்ப்போம். ஸோ நமக்கு இதுல லீவ் எல்லாம் இருக்காது. கண்டினியூஸ் 18 நாளும் நமக்கு கிளாஸ் இருக்கும்.
9 டூ 10 நம்மளோட செஷன். மேக்ஸிமம் 10:00ல நம்ம முடிச்சுடுவோம். சப்போஸ் அ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆச்சு சாப்டர்ஸ் வந்து கொஞ்சம் பெருசா இருக்குனாக்கா, மேபி ஒரு 5 மினிட்ஸ் ஆர் 10 மினிட்ஸ் எடுக்கலாம். ஆ இந்த இதோட செஷனோட சேர்த்து பிரபு வந்து உங்களுக்கு சொல்லுவாங்க. நம்மளுடைய இஸ்கான் மேங்களூரோட அந்த வெப்சைட்ல வந்து ஒரு லாகின் ஐடி, பாஸ்வேர்ட் நீங்க கிரியேட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ அதுல தமிழ்ல நீங்க எடுக்கிறதா இருந்தாலும் தமிழ்ல இது பண்ணிக்கலாம். தமிழ் லெவல் 1 18 டேஸ் பகவத்கீதா அப்படின்னு நீங்க போட்டீங்கன்னா அதுல வரும். ஸோ அதுல போயிட்டு நீங்க கிளிக் பண்ணி நீங்க அந்த கோர்ஸ் எடுத்துட்டு நீங்க குவிஸ் பண்ணுவீங்க. 18 நாளுக்கும் நமக்கு வந்து அ அந்த ஒரு சாப்டர் முடிஞ்ச உடனே நீங்க குவிஸ் பண்ணலாம். இந்த கேள்வி இது இருக்கும். அப்படி இல்ல அப்படின்னாக்கா, நீங்க ஒரு 2, 3 நாள் சேர்த்து வச்சு கூட பண்ணிடலாம். ஆனா கடைசில பண்ணணும் அப்படின்னு நினைக்காதீங்க. ஸோ அந்த 18 நாள் அந்த குவிஸும் முடிச்சுட்டீங்க அப்படின்னாக்கா, கடைசில வந்து உங்களுக்கு ஒரு சர்டிஃபிகேட் ஜெனரேட் ஆகும். அந்த சர்டிஃபிகேட்ட வச்சு நீங்க அடுத்த லெவலுக்கு போலாம். ஸோ லெவல் 2ல சேம் பகவத்கீதா தான் நம்ம படிப்போம். ஆனா ரொம்ப டீட்டெயில்டா நம்ம படிப்போம். அது இப்படி கன்டினியூஸா இருக்காது. வாரத்துல 2 நாள், இல்ல 3 நாள் அந்த மாரி இருக்கும். இந்த 18 நாள் முடியிற சமயத்துல லெவல் 2லோட இது எப்படி நம்ம வந்து அதுக்கு ரெஜிஸ்டர் பண்றது அதெல்லாம் நம்ம அப்போ வந்து சொல்லுவோம். ஸோ இங்க வந்து பார்த்தீங்கன்னா, நமக்கு கன்டினியூஸா 18 நாளும் இருக்கும். 9:00க்கு ஒரு 5 மினிட்ஸ், 10 மினிட்ஸ் முன்னாடி ஜாயின் பண்ணீங்கன்னா, ஒரு ரவுண்ட் சாண்டிங் பண்ணிட்டு, அன்னன்னையோட அத்தியாயத்தோட மகாத்மியம் என்ன? கீதா மகாத்மியம் என்ன? அப்படின்றத பத்ம புராணத்திலருந்து நம்ம வந்து ஒரு நாளும் நம்ம பார்ப்போம். இன்னைக்கு வந்து பிரபு வாசிச்சாங்க இல்லையா? ஸோ அந்த சுஷர்மா அப்படின்றவருடைய அ முந்தைய பிறவில வந்து அவர் ஒரு காளமாடா இருந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு, ஆனா ஒரு விலைமாதுவோட அந்த அ புண்ணியங்களால அவங்க வந்து பார்த்தீங்கன்னா, அந்த நரகலோகத்திலருந்து விடுதலை கிடைச்சது. அவங்களோட இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிளி வந்து அந்த ஸ்லோகத்த திருப்பி திருப்பி சொன்னதோட, அத அவங்க கேட்டதால கிடைத்த பலன தான் அவங்க வந்து அந்த கஷ்டப்படுற அந்த காளைக்கு குடுத்தாங்க. அது வந்து நரகத்திலருந்து விடுதலை ஆச்சுன்னு நம்ம பார்க்கிறோம். ஸோ ரொம்ப அந்த அ இந்த பிளாட்ஃபார்ம் நமக்கு கிடைச்சிருக்கிறது வந்து உண்மையாலுமே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரோட அருளால நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ நம்ம இந்த 18 நாளும் வந்து கன்டினியூஸா நம்ம வந்து இதுல இணைந்து இருக்கணும். ஆ இஸ்கான் நம்ம சொல்றோம். ஸோ இன்டர்நேஷனல் சொசைட்டி ஃபார் கிருஷ்ண கான்ஷியஸ்னஸ். அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கம். ஸோ இந்த நிறுவனத்தை வந்து நிறுவியவர் ஸ்தாபக ஆச்சாரியார் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹிஸ் டிவைன் கிரேஸ் ஏசி பக்தி வேதாந்த ஸ்ரீல பிரபுபாதர். தெய்வீக அருள் ஏசி பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதர். அவரு அவருடைய அ போதனையின் அடிப்படையில தான் நம்ம இந்த 18 நாளும் ஒரு சாப்டர் நம்ம பார்க்க போறோம். செஷன் போறதுக்கு முன்னாடி அவர பத்தின ஒரு சின்ன பிரீஃப் இன்ட்ரோடக்ஷன் பார்த்துடலாம். ஸோ அவருடைய பெயர் வந்து பார்த்தீங்கன்னா, அபயச்சரண். அதனால தான் ஏசி டிவைன் ஹிஸ் டிவைன் கிரேஸ் ஏசி பக்தி வேதாந்த ஸ்ரீல பிரபுபாதர்ன்னு சொல்றோம். ஸோ அபயச்சரண் அவர் 1896ல கல்கட்டால பிறக்கின்றார். அந்த "விளையும் பயிர் முளையிலேயே தெரியும்" அப்படின்னு சொல்ற மாதிரி, அவர் வந்து பார்த்தீங்கன்னா, 5 வயதிலேயே பார்த்தீங்கன்னா, ரத யாத்திரை வந்து பண்ணார். அவருடைய ஃபிரெண்ட்ஸ் எல்லாம் கூப்ட்டு, ஜெகநாதருக்காக அவரு ரத யாத்திரை பண்றார். ஸோ, அ தன்னுடைய 70வது வயசுல வந்து உலகம் முழுதும் வந்து பார்த்தீங்கன்னா, அவர் பிரயாணம் பண்ணி, அ டிஃபரண்டான வெஸ்டர்ன் கல்ச்சர் அங்க போய் நம்மளுடைய ரத்த யாத்திரை, ஜெகநாதருடைய ரத்த யாத்திரைய வந்து அவரு நிறுவினார் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ, அவர் 5 வயதிலேயே வந்து பார்த்தீங்கன்னா, ஃபிரெண்ட்ஸ் எல்லாம் வச்சு ரத்த யாத்திரை பண்ணார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா, அவருடைய ஆன்மீக குரு யாருன்னு பார்த்தீங்கன்னா, அ ஹிஸ் டிவைன் கிரேஸ் அ அ பக்தி சித்தாந்த ஸ்ரீல பிரபுபாத் சரஸ்வதி தாக்கூர். ஸோ இவர் வந்து அவருடைய ஃப்ரெண்ட் வந்து சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தடவ அந்த அவருடைய இது வியாக்கியானம் கேட்கறதுக்காக போறார். அப்ப அவர பார்த்த முதல் மாத்திரத்திலே வந்து பார்த்தீங்கன்னா, அவர் வந்து அவருடைய தோற்றத்துல வந்து கவரப்படுகின்றார். நம்மளுடைய பிரபுபாதர். ஸோ அவருடைய ஆன்மீக குருவோட அ அறிவுரையின் பேர்ல, கட்டளையின் பேர்ல அ பகவத்கீதைய வந்து பேச ஆரம்பிக்கிறார். அவர் சொன்னாரு, "நீங்க நல்லா இங்கிலீஷ் அ ஆங்கில புலமை இருக்கின்றது. அதனால நீங்க அது வந்து பார்த்தீங்கன்னா, மேற்கத்திய நாடுகள்ல இந்த கிருஷ்ண பக்தி இயக்கத்தை கொண்டு செலுத்தணும்." அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ஆன்மீக குரு சொல்றார். அதை அப்படியே வந்து சிரமேற்கொண்டு நம்மளுடைய பிரபுபாதர் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த இத வந்து அ அந்த இத வந்து நடத்தினார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். கிட்டத்தட்ட 70 புத்தகங்களுக்கும் மேல வந்து நம்மளுடைய பிரபுபாதர் எழுதியிருக்கார். ஸோ, அதுல நம்ம வந்து பார்க்க போறது, அவர் எழுதின பகவத்கீதை ஆஸ் இட் இஸ். நம்ம ஒவ்வொருத்தரும் வந்து நெறைய வியாக்கியானங்கள் இருக்குன்னு நம்ம பார்க்குறோம். ஆனா, அவங்கவங்களுடைய அந்த கருத்துக்கள் வந்து அதுல இருக்கும். ஸோ, ஆனா இதுல வந்து பார்த்தீங்கன்னா, பகவான் கிருஷ்ணருக்கும், அர்ஜுனருக்கும் நடந்த அந்த உரையாடல்ல அப்படியே வந்து சொன்னதுனால, பகவத்கீதை ஆஸ் இட் இஸ். பகவத்கீதை உண்மையுருவில் அப்படின்னு எழுதின அவருடைய புத்தகத்துல இருந்து தான் நம்ம இந்த 18 நாளும் இந்த பிளாட்ஃபார்ம்ல இணைந்திருக்க போகின்றோம். ஸோ அவருடைய 69வது வயதுல 1965ல பார்த்தீங்கன்னா, இந்த ஆ ஆ சரக்கு கப்பல்ல ஜலதூதா அப்படின்ற அந்த சரக்கு கப்பல்ல அமெரிக்காவிற்கு வந்து அவர் போகின்றார். போற வழியிலேயே அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 முறை
ஹார்ட் அட்டாக் வருது. ஆனா அதுலயும் வந்து அவர் என்ன ப்ரே பண்றாருன்னா, என்னுடைய ஆன்மீக குரு சொன்னத நான் எடுத்துட்டு போணும்னு நெனைக்கிறேன். கிருஷ்ணா அதற்கு மேல உன்னுடைய இச்சை அப்படின்னு சொல்லிட்டு அவர் ப்ரே பண்றார். ஸோ அதுலருந்து அவர் தப்பிச்சு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 11 வருஷத்துக்குள்ள உலகம் முழுவதும் வந்து அவர் சுற்றுப்பயணம் செல்கின்றார். 14 முறை வந்து உலகத்த சுற்றி வருகின்றார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தேன், ஈவன் நம்மளுடைய பாகிஸ்தான்ல கூட இஸ்கான் இல்லாத இடமே இல்ல. இந்த மாதிரி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா, எல்லா இடத்துலயும் அ இஸ்கான் டெம்பிள் இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ இங்க வந்து பார்த்தீங்கன்னா, ஃபியூ எக்ஸாம்பிள் சவுத் ஆஃப்ரிக்கா, மியாமி, கிராக்கோ, நைரோபி, வெனிஸ். ஸோ அகில உலகம் முழுதும் போயி அவர் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த கிருஷ்ண பக்தி இயக்கத்தை கொண்டு வரார். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் ஒரு பக்தனுடைய சுபாவம் எப்படி இருக்கும்? பகவான் கிருஷ்ணர் கிட்ட எப்படி பக்தி பண்ணணும் அப்படின்றத எடுத்து காட்டுவதற்காகவே கலியுகத்தில் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவாக அவர் வந்து அவதாரம் பண்றார். சைத்தன்ய மகாபிரபுவோட இயக்கம் தான் வந்து கிருஷ்ண பக்தி இயக்கம். உலகம் முழுவதும் அத பரப்பணும் அப்டின்னுட்டு. அந்த கௌடிய சம்பிரதாய பரம்பரையில வந்தவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பிரபுபாதர். ஸோ அதை முன்னெடுத்து போறோம். ஸோ அல்டிமேட்டா நம்ம பார்த்தீங்கன்னா, சைத்தன்ய மகாபிரபுவோட கிருஷ்ண பக்தி இயக்கத்தை வந்து நம்ம முன்னெடுத்து செல்றோம் அப்டின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ அவர் பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 11 வருஷத்துக்குள்ள 108 டெம்பிள்ஸ் வந்து உலகம் முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா, அவரு எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டார். ஆ ஸோ அவர் எழுதின இந்த பகவத்கீதை ஆஸ் இட் இஸ் அதுலருந்து தான் நம்ம வந்து இப்ப பொருளுரை வந்து பார்க்க போறோம். ஸோ இந்த ஆன்மீக ஞானம் வந்து எப்பவுமே வந்து குரு சீட பரம்பரை மூலமாக கிடைக்கப்பெறணும் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ அதுல நம்மளுடைய பிரபுபாதர் ஆன்மீக குரு கிட்ட இருந்து டைரக்ட்டா வந்து அ தீட்சை வாங்கினவர் நம்மளுடைய அ பக்தி வேத ஐ மீன் ஹிஸ் ஹோலினஸ் ஜெயபதாக்க சுவாமி குரு மகாராஜ். அவருடைய அ அ டிசிபிள் தான் வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய டெம்பிள் பிரசிடென்ட். இஸ்கான் ஸ்ரீ ராதா கோவிந்தா மேங்களூர் அந்த டெம்பிளோட பிரசிடென்ட் நம்மளுடைய இஸ் கிரேஸ் நாமநேஸ்வரதாஸ் பிரபுஜி. ஸோ டியூரிங் கோவிட் வந்து இந்த இயக்கம் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ இப்பவும் இத வந்து நம்ம சஸ்டெயின் பண்ணிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட 8,50,000க்கும் மேற்பட்டவர்கள் இந்த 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 பிளாட்ஃபார்ம்ல யூஸ் பண்ணி நம்ம வந்து லெவல் 1ல இருந்து லெவல் 5 வரைக்கும் போயிருக்காங்க. ஸோ அவருடைய அ அவருக்கு அவருடைய பாதங்களுக்கு வந்து நம்மளுடைய வணக்கங்களை செலுத்திவிட்டு நம்மளுடைய இந்த இதுக்கு போலாம். ஸோ இந்த 18 நாளும் நம்ம வந்து இந்த பிளாட்ஃபார்ம்ல இணைந்திருக்கணும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர பத்தி தெரிஞ்சுக்கணும். ஒரு ஒரு அத்தியாயத்திலும் நமக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கணுன்ட்டு சின்ன ஒரு பிரேயர் மூலமா நம்ம வந்து ஒரு சங்கல்பம் மாதிரி எடுத்துட்டு நம்ம வந்து இந்த செஷன ஸ்டார்ட் பண்ணலாம். ஹரே கிருஷ்ண, கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம், ராம் ராம் ஹரே ஹரே. ஸோ இங்க நீங்க பார்க்குறீங்க இல்லையா? இந்த அர்ச்ச விக்கிரகா தான் வந்து பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மேங்களூர். ஸோ நம்மளுடைய டெம்பிள் வந்து எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் தோட்ட சாலை, டோல்கேட் கத்திரி, மேங்களூர்ல இருக்கு. ஸோ நம்ம அந்த டெம்பிளோட பிரசிடென்ட் தான் நம்ம நாமனிஷ்ட தாஸ் பிரபுஜி நம்ம சொன்னோம். ஸோ அவர் வந்து பிடெக் ஐஐடி கான்பூர்ல முடிச்சிருக்காங்க. செஷன் உள்ள நம்ம போலாம். ஸோ நம்ம கிட்டயே இருக்கிற மிக உயர்ந்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய நேரம், டைம் மற்றும் அதோட ஆசை. அது 2த்தையும் வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை அறிந்து கொள்வதற்காகவும், அவருடைய சேவையிலும் நம்ம வந்து ஈடுபடுத்தணும். கிருஷ்ணர் வந்து பார்த்தீங்கன்னா, அ கண்ணாடி போன்றவர். நம்ம எப்படி அவரிடத்துல வந்து ச நம்ம நம்மள சமர்ப்பிக்கிறோமோ, அப்படி அவர் வந்து நமக்கு ரெசிப்ரோகேட் ஆவார். ஸோ இங்க வந்து பார்த்தீங்கன்னா, அ கிருஷ்ணர் என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, என்னுடைய பக்தன் வந்து மிகவும் அரிதானவன். நம்ம ஒரு ஒரு சாப்டர்லயும் பார்க்க போறோம். ஸோ அதுல வந்து அவர் சொல்றார், கோடான கோடி மக்கள் இருக்காங்க. அதுல ஒரு சிலர் மட்டும் தான் பக்குவம் அடையணும்னு ட்ரை பண்ணுவாங்க. அந்த ஒரு சிலரால மட்டும் தான் இந்த பக்தியில வந்து ஸ்திரமாக, உறுதியாக இருக்க முடியும். அதுலயும் ரொம்ப அரிதானவன் மட்டும் தான் பகவான் கிருஷ்ணரை புரிந்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்றாரு அவர். ஸோ கிருஷ்ணர் வந்து சொல்லுவாராம், பக்தனுக்கு முக்தி கேட்டா கூட குடுத்துருவேன். ஆனா பக்தி கேட்டா குடுக்க மாட்டேன். ஏன் அப்டின்னாக்கா, பக்தி குடுத்தாருன்னா, அவர் வந்து அந்த அந்த பக்தனுக்கு வந்து அடிமையாயிடுவார். அதனால ஸோ அவருடைய சக்தி தான் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த யோக மாயா. ஸோ அதுல நம்ம மாட்டின்ட்டு இருக்கோம். ஸோ அவருடைய கருணையால, அதீதமான காரணமற்ற கருணையால நமக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஸோ அத வந்து நம்ம அவர பற்றி புரிந்து கொள்வதில வந்து யூஸ் பண்ணணும். ஸோ இத கிருஷ்ணரே சொல்றார். ஒரு சிலரால மட்டும் தான் வந்து என்னை பற்றி புரிந்து கொள்ள முடியும் அப்படின்னு. அடுத்து வந்து நம்ம பார்த்தீங்கன்னா, நம்மள எது வழி நடத்துகின்றதோ, நம்ம இந்த பூலோகம் வந்தாச்சு, மனித பிறவி எடுத்தாச்சு. எப்படி ஒரு நாட்ல வந்து அ அ எல்லாரும் அவங்கவங்களுடைய லெவல்ல இருக்கணும் அப்படின்னு இந்த சட்ட சீர்திருத்தங்கள் வந்து எடுத்து போறதுக்கு ஒரு லா இருக்கோ, அதுபோல சாஸ்திரம் என்பது ஒரு மனித வாழ்வை சீரமைப்பதற்காக கொடுக்கப்பட்டது. ஸோ அந்த சாஸ்திரம் வந்து எதை உள்ளடக்கியது அப்படின்னு பார்த்தோம்னா, வேதம் மற்றும் வேதாந்தம் அப்படின்னு சொல்லி. வேதம் என்பது என்ன அப்படின்னாக்கா, இந்த ஜட உலகை பற்றி கற்றுக்கொள்வது வேதம். நம்ம என்ன செய்யணும்?
செய்யக்கூடாது இந்த ஜட உலகுல. ஆனா, அதையும் மீறி ஒவ்வொருத்தருக்குள்ளாரையும் ஒரு ஆத்மா இருக்கு. சோ அந்த ஆத்மாவை பற்றி புரிந்து கொள்வது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து வேதாந்தம். ஒருத்தருக்குள்ளேயும் ஆத்மா மட்டுமல்ல, பரமாத்மாவும் இருக்கின்றார். சோ இவங்க 2 பேரையும் பற்றி புரிந்து கொண்டு, நாம் எதற்காக இந்த உலகில் வந்து பிறப்பு எடுத்தோமோ, நம்முடைய பரம இலக்கு என்ன அப்படின்னு தெரிந்து கொண்டு, அதற்கான முன்னெடுப்பை நம்ம செய்வதற்கு உதவுவது இந்த வேதாந்தம். சோ வேதம் எனப்படுவது பகவானுடைய சுவாச காற்று மாதிரி. சோ நம்ம வந்து அது எப்பவுமே எட்டர்னலா இருக்கக்கூடியது. ஆத்மாவும் அதே குவாலிட்டீஸ்ல இருக்கு. சோ பகவானை பற்றி தெரிந்து கொள்வதால் ஒருவன் மோட்சம் அடைவான் என்று உபனிஷத்துக்கள் கூறுகின்றன. சோ உபனிஷத்துக்கள் என்ன அப்படின்னாக்கா, இந்த வேதங்களோட சாரம் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சோ இத நம்ம தெரியாத வரைக்கும், அவர பற்றி தெரிந்து கொள்ளாத வரைக்கும், நாம் திருப்பி திருப்பி இந்த பிறப்பு, இறப்புன்ற இந்த அ சக்கரத்துல வந்து சுழன்று கொண்டே இருக்க வேண்டியதுதான். நம்மளுடைய வேதங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. 84,00,000 முறை நாம வந்து பிறப்பெடுக்கின்றோம். அந்த ஓரறிவுள்ள இதிலிருந்து 6 அறிவுள்ள மனிதன் வரைக்கும் 84,00,000 முறை பிறப்பு அ ஒரு ஒரு உயிர்வாழிக்கும் வந்து பிறப்பு இருக்கு அப்படின்னு. சோ அதுல உயர்ந்ததாக கருதப்படுவது இந்த மனித பிறப்பு. சோ இந்த மனித பிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து ஒரு ஸ்பெஷலைஸ்ட் உணர்வுகள் இருக்கு. பகுத்தறிவு இருக்கு. சோ அதனால நம்ம அந்த ம விலங்குகள் செய்யக்கூடிய அந்த ஆர்டினரி வொர்க்க பண்ணாம, பகவான பற்றி தெரிந்து கொண்டு, இந்த ஆத்மா என்ன? எதற்காக நம்ம இங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம்னு தெரிந்து கொண்டு, அதுல உய்வு பெறுவதற்கான விஷயங்கள நம்ம செய்யணும். ஸோ, ஆத்மா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பரமாத்மாவோட அங்கம். பரமாத்மா என்பவர் நித்தியமானவர். இந்த இறப்புன்னு ஒண்ணு வரும்போது, இந்த உடல் மட்டும் தான் அழிகின்றது. ஆனா, இதுக்கு உள்ளார இருக்கக்கூடிய அந்த ஆத்மா வேறொரு உடலுக்கு செல்லுது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். 2வது அத்தியாயத்துல இன்னும் ரொம்ப டீட்டெயிலா நம்ம பார்ப்போம். ஸோ, அல்டிமேட்டா இங்க வந்து பார்த்தீங்கன்னா, பரமாத்மா வந்து நித்தியமானவர், நிரந்தரமானவர், எப்போதும் ஆனந்தமயமாக இருக்கக்கூடியவர். ஸோ, அவர்கிட்ட இருக்கக்கூடிய அவர்கிட்ட இருந்து வந்த நம்மளுடைய இந்த ஆத்மாவும் அதே குவாலிட்டீஸ்ல இருக்கு. குவாலிட்டீஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா, ஜீவாத்மா, பரமாத்மா 2ம் ஒரே மாரி இருக்கு. ஆனா குவான்டிட்டி தான் வந்து டிஃபர் ஆகுது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். ஆனந்தத்திற்கு எதிர்மறை என்று எதுவுமே கிடையாது. இப்ப இன்பம்னா துன்பம்னு ஒண்ணு இருக்கு. உயர்வு அப்படின்னா தாழ்வுன்னு ஒண்ணு இருக்கு. ஆனா ஆனந்தம் அப்படின்றதுக்கு ஒரு எதிர்மறை இல்லாத ஒண்ணு இருக்கு. ஸோ அதுபோல பகவான் எப்பவுமே வந்து ஆனந்தமயமானவர். அவரிடத்திலிருந்து வந்த ஆத்மாவும் அதே வந்து ஆனந்தத்துக்காக தான் நம்ம ஆ ஆ அலைபாய்ந்து கொண்டிருக்கின்றோம். அல்டிமேட்டா பார்த்தோம்னா. என்ன ஒரு செயல் செய்தாலும் அதுல நமக்கு என்ன ஒரு சந்தோஷம் கிடைக்குது. அதுல எதுவுமே இல்லன்னா நம்ம அந்த செயல செய்யவே மாட்டோம். அந்த ஆனந்தம் என்ன? அதை எப்படி அடைவது என்பதை சொல்லித் தருவது தான் இந்த பகவத்கீதை. எப்படி ஒரு பொருள் வாங்கணும்னாக்கா, ஒரு எலக்ட்ரானிக் கேட்ஜெட்ஸ் வாங்கணும்னாக்கா, அத எப்படி ஆப்பரேட் பண்றதுன்னு நமக்கு ஒரு மேனுவல் கிடைக்கும். அதுபோல இந்த வாழ்க்கை எப்படி வந்து வாழணும் அப்படின்னு நமக்கு சொல்லித் தருவது தான் இந்த பகவத்கீதை அப்படின்னு நம்ம எல்லா சாஸ்திரத்தையும் நம்ம படிக்கும்போது, அதுல இந்த அனுபந்த சதுஷ்டகம் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது 4 விஷயங்கள். இதுல அந்த சப்ஜெக்ட் என்ன? எத பத்தி சொல்றாங்க? அத தெரிந்து கொள்றதுனால எனக்கு என்ன பலன் கிடைக்கும்? அத தெரிந்து கொள்வதற்கு எது எனக்கு தட் அ அ தடைக்கற்களாக இருக்கின்றது? அதை தெரிந்து கொள்ளக்கூடிய தகுதி எனக்கு இருக்கா? எலிஜிபிலிட்டி இருக்கா? அப்படின்றத நம்ம பார்க்கணும். அதுபோல பகவத்கீதையில பார்த்தீங்கன்னா, 5 விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அ என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈஸ்வரன், பரமாத்மாவ பத்தி சொல்லப்பட்டிருக்கு. ஜீவாத்மா ஒருத்தருக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஆத்மாவை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. பிரகிருதி இந்த இயற்கையை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. காலம் மற்றும் கர்மம். இந்த 5 விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஈஸ்வரன், அதாவது பரமாத்மா, ஜீவாத்மா, ஆத்மா, பிரகிருதி இந்த பிரபஞ்சம், காலம் மற்றும் கர்மம். இந்த 5 விஷயங்கள்ல 4 விஷயங்கள மாற்றவே முடியாது. ஆத்மாவ மாத்த முடியாது, பரமாத்மாவ மாத்த முடியாது, இந்த பிரபஞ்சத்தை மாற்ற முடியாது, காலங்களை மாற்ற முடியாது. ஆனால் கர்மத்தை மாற்ற முடியும். நாம் செய்யக்கூடிய செயல், அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய பலனை வந்து மாற்ற முடியும். நம்முடைய செயல்களை பகவானுக்காக நம்ம செய்யும்போது பார்த்தீங்கன்னா, அதுல நமக்கு எந்த பந்தமும் இருக்காது. எந்த ஒரு செயல் செய்தாலும் அதுல வந்து ஒரு பாவம், புண்ணியம் என்று இருக்கும். ஸோ நம்ம செய்யக்கூடிய செயலை ஸ்ரீ கிருஷ்ணருக்காக நம்ம பண்றோம் அப்படின்னு நம்ம நினைக்கும்போது, அதுல நமக்கு வந்து பந்தம் இருக்காது. அவர் சொல்றார், "நான் ஒரு கருவியாக இருந்து செய்றேன்" அப்படின்னு. ஸோ இந்த 5 விஷயத்துல 4 விஷயங்கள் மாற்ற முடியாத ஒன்று. 1 வந்து மாற்ற முடியும். அது என்ன? அத பத்தி டீட்டெயிலா நம்ம படிக்க போறோம், இந்த பகவத்கீதையில. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, பகவத்கீதை எப்படி வந்து ஒரு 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 கிளாஸ்ல மில்க்ல வந்து ஒரு ஒரு டிராப் விஷம் பட்டாலும் அது ஃபுல்லாவே விஷமாயிடும். அதுபோல இந்த இந்த ஜடப்பற்றோட, இல்ல வந்து ஒரு காசு சம்பாதிக்கிற ஒரு எண்ணத்தோட அந்த பகவத்கீதைய நாம கேட்கக்கூடாது. ஒரு ஆன்மீக குரு. ஏன்னா, அவர்கள் வந்து தன்னை உணர்ந்த ஆத்மாக்கள். அவங்க நமக்கு வந்து கிளியரா ஆஸ் இட் இஸ் நமக்கு வந்து அந்த ஞானத்த குடுப்பாங்க. அதனால
பகவத்கீதை குருசீட பரம்பரை மூலமாக நமக்கு வந்து கேட்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சோ 4 விதமான குருசீட பரம்பரை ஒண்ணு இருக்கு. வந்து பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ பரம்பரை. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடமிருந்து ஸ்ரீ லக்ஷ்மி கிட்ட ம் அ அம் ஸ்ரீ லக்ஷ்மி தேவி கிட்ட இருந்து அப்படியே அந்த குருசீட பரம்பரை. அந்த பரம்பரையை முன்னெடுத்து சென்றவர் ராமானுஜாச்சாரியார் பார்க்கிறோம். நம்மளுடைய தென்னகத்துல இருக்கிற அந்த ஸ்ரீ பரம்பரை. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் இடத்துல இருந்து பிரம்மதேவர், பிரம்மதேவர் கிட்ட இருந்து மத்வாச்சாரியார். ஸோ அந்த மாதிரி முன்னெடுத்து சென்றது. ஸோ இது வந்து அ அ பிரம்ம, கௌடிய, மத்வாச்சாரிய பரம்பரை அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ நம்மளுடைய இந்த இஸ்கான் இது வந்து பார்த்தீங்கன்னா, பிரம்ம, கௌடிய, மத்வாச்சாரிய பரம்பரையில வருது. ஏன் அப்படின்னாக்கா, நம்மளுடைய ஆன்மீக குரு அ ஹிஸ் டிவைன் கிரேஸ் ஏசி பக்தி வேதாந்த ஸ்ரீல பிரபுபாதர் இந்த பரம்பரையில இருந்து வந்தவர். அவர நம்ம ஃபாலோ பண்றதுனால, நம்ம இந்த குருசீட பரம்பரை மூலமாக இதை தெரிந்து கொள்ள போகின்றோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, குமார பரம்பரை. சனத் குமாரர்கள் மூலமாக இந்த ஞானம் கொடுக்கப்படுகின்றது. அடுத்தது ருத்ர பரம்பரை. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடமிருந்து சிவபெருமானுக்கு இந்த ஞானம் எடுத்துச் சொல்லப்பட்டு, அப்படியே நமக்கு வருகின்றது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். இதெல்லாம் நம்ம இன்னும் டீட்டெயிலா அடுத்தடுத்த அத்தியாயங்கள்ல வந்து நம்ம பார்க்க போறோம். ஆ எல்லா வேதங்களும், புராணங்களும், இதிகாசங்களும் 5 விஷயங்கள நமக்கு சொல்லுது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உயர்ந்த பரபிரம்மம். நம்ம விட அந்த உயர்ந்த நிலையில இருக்கக்கூடிய பரபிரம்மம். அந்த பிரம்மனை அடையக்கூடிய அந்த ஆத்மா, அதை எப்படி அடைவது? அதை அடைவதால் ஏற்படக்கூடிய பலன், பகவானையும், என்னையும் அடைய விடாமல் தடுப்பது எது? இது எல்லா விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வேதங்கள்லயும், புராணங்கள்லயும், இதிகாசங்களையும் நம்ம பார்க்கிறோம். ஸோ, இந்த ஒவ்வொரு செயலையும் அல்லது நம்ம செய்யக்கூடிய அந்த தர்மத்தை, வர்ணாசிரம தர்மம்னு நம்ம சொல்றோம். அத வந்து ஞானத்தோட செய்யும்போது ஒருவன் மோட்சம் அடைகின்றான். ஞானத்தோடு. நான் ஏன் இத செய்யணும்? இதை செய்வதால் எனக்கு என்ன பலன்? இப்ப நம்ம பார்த்தோம் இல்லையா? அந்த 5 விஷயங்கள புரிந்து கொண்டு அந்த செயல செய்யும்போது, அது நமக்கு வந்து மோட்சத்தை கொடுக்கின்றது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். இல்லன்னா திருப்பி திருப்பி இந்த பிறப்பு, இறப்பு என்ற சுழற்சியில மாட்டிட்டு இருப்போம். ஸோ பகவத்கீதை சுமார் கிமு 3137 வருடங்களுக்கு முன்னால் பேசப்பட்ட ஒன்று. இது குருக்ஷேத்திர போர்க்களத்தில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கும், அர்ஜுனனுக்கும் இடையே நடந்த உரையாடல் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். இது கிமு 3137. இப்ப நம்ம கிபி 2024ல இருக்கும். ஸோ கிட்டத்தட்ட 5000 வருடங்களுக்கு மேல ஆயிடுச்சு. நம்ம பகவத்கீதை கொடுக்கப்பட்டு. ஸோ பகவத்கீதை வந்து பார்த்தீங்கன்னா, மகாபாரதத்துல பீஷ்ம பர்வதத்துல இருந்து 25வது அத்தியாயத்திலிருந்து 42வது அத்தியாயம் வரை பேசப்பட்டுள்ள அந்த இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பகவத்கீதை. ஸோ இது மகாபாரதத்தோட ஒரு பார்ட். இதுல மொத்தம் 18 அத்தியாயங்கள் இருக்கின்றது. 700 ஸ்லோகங்களை கொண்டது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். பகவத்கீதையில வந்து 76 மொழிகள்ல வந்து இது மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. சுமார் 1891 மொழிபெயர்ப்புகளை கொண்டுள்ளது. பகவத்கீதைக்கு சுமார் 273 ஆங்கில மொழிபெயர்ப்புகள் உண்டு. ஸோ நம்மளுடைய ஆன்மீக குரு ஸ்ரீல பிரபுபாதர் பகவத்கீதை உண்மை உருவில் அப்படின்னு குடுத்திருக்கார். அத பேஸ் பண்ணி தான் நம்ம அந்த 18 நாளும் நம்ம பார்க்க போறோம். ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா, திருதராஷ்டிரர் ஒரே ஒரு ஸ்லோகம் அந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் சொல்றார். திருதராஷ்டிர உவாச்ச தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே சமவேதாயுயுத்சவः மாமகா பாண்டவாஸ்சைவ கிம் அகுர்வத சஞ்சய அந்த ஒரே ஒரு ஸ்லோகம். அதுல இருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ திருதராஷ்டிரர் ஒரு ஸ்லோகமும், சஞ்சயன் 41 ஸ்லோகங்களையும், அர்ஜுனன் 83 ஸ்லோகங்களையும், கிருஷ்ண பரமாத்மா 575 ஸ்லோகங்களையும் நமக்கு குடுத்திருக்காரு. ஸோ இந்த பகவத்கீதையில அர்ஜுனன் 12 பெயர்களையும், கிருஷ்ணன் 32 நாமங்களையும் கொண்டுள்ளார் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். ஸோ இங்க வந்து பார்த்தீங்கன்னா, அல்டிமேட்டா இந்த 18 அத்தியாயங்கள் 3 தலைப்புகள்ல வந்து பிரிக்கப்பட்டிருக்கு. முதல் 6 அத்தியாயங்கள் வந்து கர்ம யோகா அப்படின்னா என்ன அப்படின்றத நமக்கு சொல்லுது. கர்மம்னா செயல். யோகான்றது எந்த ஒரு செயல் பக்தனையும், பகவானையும் கனெக்ட் பண்றதோ. ஸோ அது கர்ம யோகா. முதல் 6 அத்தியாயங்கள் கர்ம யோகாவ பத்தி நமக்கு சொல்லுது. அந்த 2வதாக இருக்கக்கூடிய 6 அத்தியாயங்கள் நமக்கு பக்தி யோகத்தை பற்றி சொல்கின்றது. பக்தி யோகம்னா என்ன? எத்தனை நிலையான பக்தி யோகங்கள் இருக்கு? அதை எப்படி நம்ம செய்யணும்? அத பத்தி நமக்கு சொல்லுது. கடைசியாக இருக்கக்கூடிய 6 அத்தியாயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, ஞான யோகத்தை பற்றி நமக்கு சொல்கின்றது. அந்த இந்த பிரபஞ்ச ஞானத்தையும் எப்படி பகவானுக்கு பக்தி செய்வதன் மூலமாக கிடைக்கக்கூடிய பலன்கள், முக்குணங்கள் என்ன? அந்த 3 குணங்கள்ல மனிதனுடைய செயல்கள் எப்படி இருக்கும்? அவங்களுடைய அவங்களுடைய இந்த இன்பம் எதை நோக்கி செல்லுது? எப்படி விதமான உணவு பழக்கவழக்கங்கள் அந்த குணத்துக்கு காரணமாக அமையுது? ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, நமக்கு ஆ ஞான யோகம். கடைசியாக இருக்கக்கூடிய 6 அத்தியாயங்கள் ஞான யோகம். முதல் 6 அத்தியாயம் கர்மயோகம், மத்தியில இருக்கக்கூடிய 6 அத்தியாயம் பக்தி யோகம், கடைசியாக இருக்கக்கூடிய 6 அத்தியாயம் ஞான யோகத்தை நமக்கு எடுத்து சொல்லுது. ஸோ
ஆ நமது ஆச்சாரியர்கள் பகவத்கீதையை எப்படி விளக்குறாங்க அப்படின்னாக்கா, பகவான் கிருஷ்ணரை இடையனாகவும், பால் கறக்கக்கூடிய ஒரு இடையனாகவும், சாஸ்திரங்கள் மற்றும் உபனிஷத்துக்களை பசுவாகவும், கீதாமிருதம் அந்த சாஸ்திரத்திலிருந்து எடுக்கப்பட்ட எசென்ஸ் இந்த கிளிம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, கீதாமிருதம் பாலாகவும், அதை எப்படி நம்ம அந்த பால் கறக்கிறோம் அப்படின்னாக்கா, ஒரு கன்றுக்குட்டிய வச்சு தான் நம்ம அந்த பால் கறக்கிறோம். ஸோ அந்த கன்றுக்குட்டி அர்ஜுனனாகவும் விளக்கப்படுகின்றது. இது ஆக்சுவலா அர்ஜுனன் மூலமாக நமக்கு உபதேசிக்கப்பட்ட ஒன்று அப்படின்றத நம்ம புரிந்து கொள்ளணும். ஸோ பால் கறக்கிற இடையன் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர். அந்த பசு வந்து பார்த்தீங்கன்னா, சாஸ்திரங்கள், உபனிஷத்துக்கள் அதிலிருந்து கிடைக்கக்கூடிய கீதாமிருதம் வந்து பால். அந்த கன்றுக்குட்டி அர்ஜுனன். ஸோ அர்ஜுனன் மூலமாக நமக்கு இந்த ஞானம் கிடைக்கப் பெறுகின்றது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ அல்டிமேட்டா இங்க பார்த்தீங்கன்னா, துரியோதனனோட பேராசை மற்றும் பெண்களை மதிக்காத குணம் பகவத்கீதை தோன்றியதற்கான மூல காரணம் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். ஸோ இங்க வந்து பார்த்தீங்கன்னா, அந்த களம் என்ன அப்படின்னாக்கா, கௌரவர்கள் ஆக்சுவலா பாண்டவர்களுமே வந்து குரு வம்சத்தை சேர்ந்தவர்கள் தான். சோ அந்த கௌரவர்கள் என்ன பண்றாங்க, துரியோதனனுடைய இவரோட சேர்ந்து 100 சகோதரர்கள். அவங்க என்ன பண்றாங்கன்னா, சூதாட்டத்துல பாண்டவர்கள வந்து சூழ்ச்சியின் மூலமாக வெற்றி கொண்டு விடுகின்றார்கள். அதன் மூலமாக அவங்களுக்கு வந்து 12 வருடம் வனவாசம், 1 வருடம் அஞ்ஞானவாசம் குடுக்குறாங்க. அந்த அந்த பனிஷ்மென்ட் எல்லாம் முடிஞ்சு அவங்க வரும்போதும் கூட, துரியோதனன் அவங்களுக்கு அரசை கொடுக்க மறுக்கின்றான். சோ கிருஷ்ணர் வந்து சாம, பேத, தான, தண்ட எல்லாமே ட்ரை பண்றார். சோ ஃபர்ஸ்ட் வந்து சமாதானத்துக்கு போறார். அவங்களுக்குள்ளேயே வந்து அ அவங்கள தனித்து பிரிச்சு இதெல்லாம் வந்து டெக்னிக்ஸ் இல்லையா? அவங்கள தனித்து பிரித்து இந்த அவங்களுக்கு வந்து கன்வின்ஸ் பண்ண பார்க்கிறார். முடியல. சாம, பேத, தான, தண்டம். ஸோ அவங்களுக்கு எப்படியோ அவர் வந்து கன்வின்ஸ் பண்ண பார்க்குறாரு. கடைசியில துரியோதனன் என்ன சொல்றான், "ஒரு ஊசி நுனி அளவுல இருக்கக்கூடிய அந்த டிப் இருக்கு இல்லையா? அந்த அளவு கூட நான் நிலம் குடுக்க மாட்டேன்னு" சொல்றாரு. கிருஷ்ணர் சொல்றார், "சரிப்பா ஒரு தானமா நினைச்சாச்சும் அவருக்கு குடு. 5 நாடு குடு." இல்ல. "சரி 5 வீடாவது குடு." இல்ல. அப்பதான் துரியோதனன் இப்படி சொல்றார். "ஒரு ஊசி நுனியோட அளவு கூட நான் இடம் குடுக்க மாட்டேன்." அப்படின்னு. ஸோ அத பார்த்த உடனே ஆம் வேற வழியே இல்லன்னு சொல்லிட்டு தான் கிருஷ்ணர் வந்து பார்த்தீங்கன்னா, மகாபாரத போர் வந்து மூழ்கின்றது. ஏன்னா அவங்களுக்கு வேணும். துரியோதனனுக்கு வேணும். சுமூகமாக செல்ல அவருக்கு வந்து இஷ்டம் இல்ல. ஸோ இந்த மகாபாரத போர் நடக்குது. அதுல வந்து 10வது நாள் போர்ல வந்து பார்த்தீங்கன்னா, அர்ஜுனன் பீஷ்ம தேவரை அம்பு படுக்கையில வந்து வீழ்த்தி விடுகின்றார். அத பார்த்த உடனே சஞ்சயனுக்கு புரிஞ்சிருச்சு. இதுக்கு மேலயும் கௌரவர்கள் வந்து வெற்றி பெறப் போவதில்லை அப்படின்றது தெரிஞ்சிருச்சு. அதனால 10வது நாள் என்ன பண்றார், அந்த மகாபாரத போர்க்களத்தை விட்டு வெளியில வந்து ஆ திருதராஷ்டிரர பார்க்க வருகின்றார். ஸோ திருதராஷ்டிரர பார்க்க வரும்போது, திருதராஷ்டிரருக்கு வந்து இந்த ஜட ரீதியான பார்வையும் அல்ல, ஆன்மீக ரீதியான பார்வையுமே கிடையாது அவருக்கு. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்திலே "என் பிள்ளைகளும், பாண்டுவோட பிள்ளைகளும் என்ன செய்கின்றார்கள்?" அப்படின்னு கேட்கிறாரு அவரு. ஸோ ஆ சஞ்சயன் வந்து பார்த்தீங்கன்னா, ஆ அவருடைய குருவான வியாசதேவரிடத்துல இருந்து அவருக்கு ஒரு வரம் கிடைச்சிருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த கால விஷயத்த அவருடைய இடத்துல இருந்தே வந்து பார்த்து என்னன்றத சொல்ல முடியும். அந்த மாதிரியான ஒரு வரம். ஒரு ஆன்மீக குருவை அணுகுவதன் மூலமாக நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அது நம்மள வந்து ஆன்மீக பாதையில முன்னெடுத்துச் செல்லும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். ஸோ இது வந்து அர்ஜுனனுக்கும், கிருஷ்ணருக்கும் நடந்த உரையாடலை கேட்டதன் மூலமாக, அவருடைய அந்த விஸ்வரூபத்தை பார்த்ததன் மூலமாக, எப்படி அர்ஜுனன் என்ன பலனை அனுபவித்தாரோ, அதே பலனை சஞ்சயனும் வந்து அனுபவிக்கின்றார். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய ஆன்மீக குருவிடமிருந்து கிடைத்த அந்த வரப்பிரசாதம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ நெறைய நம்மளுடைய ஸ்காலர்ஸ், நெறைய நம்மளுடைய லீடர்ஸ் வந்து நம்மளுடைய இத வந்து சொல்லியிருக்காங்க. கீதா மகாத்மியத்த சொல்லியிருக்காங்க. எப்பவும் மகாத்மா காந்தி வந்து கையில பார்த்தீங்கன்னா, ஒரு புக்கோட இருப்பார். ஸோ அது வந்து ஒரு ஆன்மீக அகராதியாக கருதப்பட்டது. டிக்ஷனரி, ஸ்பிரிச்சுவல் டிக்ஷனரி அப்படி கருதப்பட்டது. உலகத்துல எங்கிலும் இருக்கக்கூடிய பலவிதமான தலைவர்களும் வந்து சொல்றாங்க. இது ஒ ஒரு சிறந்த உத்வேகம் குடுக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்டின்னுட்டு. ஆ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பிரபஞ்சத்தை எப்படி பகவான் படைத்தார் அப்டின்றது வந்து ரொம்ப விசித்திரமாக இருக்கு அப்டின்னு சொல்லிட்டு, நம்மளுடைய சயின்டிஸ்ட் முதல் கொண்டு நெறைய பேர் வந்து நமக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ எப்படி வந்து ஒரு ஒரு மொபைல்க்கு வந்து சார்ஜ் பண்ணணும் அப்டின்னாக்கா, கரெக்ட்டான எலக்ட்ரிக்கல் பாயிண்ட்ல வச்சா தான் அது கரெக்ட்டா சார்ஜ் ஆகும். அதனால நம்மளுடைய இந்த பகவத்கீதை என்ற ஞானம் நம்மளுடைய ஆன்மீக குரு சீட பரம்பரை மூலமாக நமக்கு கிடைக்கப் பெறணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். ஸோ ஓகே. ஸோ இங்க வந்து பார்த்தீங்கன்னா, ஆ பகவான் கிருஷ்ணரிடத்தில் அ அர்ஜுனன் சொல்றார், 2 படம் இது அ குருக்ஷேத்திர போர்க்களத்துல 2 படைகளுக்கும் நடுவுல கொண்டு போய் நம்மளுடைய இத நிறுத்து கிருஷ்ணா. நான் பார்க்கிறேன் யார் யாரெல்லாம் என் கூட சண்ட போட வந்திருக்காங்கன்றத நான் பார்க்கிறேன் அப்படின்னு.
எப்ப வந்து அர்ஜுனனுக்கு நான் பார்க்கிறேன் அப்படின்ற அந்த வார்த்தை வந்ததோ, ஒரு சிறு மமதை. ஸோ அங்க பார்த்தீங்கன்னா, அந்த 2 சைடுல இருக்க இதையும் பார்த்த உடனே அந்த குருட்சேத்திர போர்க்களத்துல ஒரு சைடு கௌரவர்களாகவும், ஒரு சைடு பாண்டவர்களாகவும் இருக்காங்க. அதெல்லாம் பார்த்த உடனே பாஞ்ச அ ப அர்ஜுனனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நிலை கலங்கி போயிடுறாரு. ஏன் அப்படின்னாக்கா, என்னுடைய தாத்தா, என்னுடைய குரு, ஆ என் என் சமகாலத்தவர்கள், என்னுடைய நண்பர்கள், அது மட்டும் இல்லாம எனக்கு அ ப மகன், பேரன்கள் வயசுல இருக்கவங்க எல்லாம் வந்திருக்காங்க. சோ இவங்க கூடயே நான் போரிட போறேன் அப்படின்னு நினைச்சு என்ன பண்றார், தலையில கை வச்சுட்டு உட்கார்ந்துடுறார் அர்ஜுனன். சோ அதுதான் வந்து நம்மளுடைய ஃபர்ஸ்ட் இது. நம்ம சொன்ன மாதிரி 700 ஸ்லோகங்கள் இருக்கு. அத்தியாயம் 1ல பார்த்தீங்கன்னா, 46 ஸ்லோகங்கள். ஆ சான்ஸ்கிரிட்டோட தலைப்பியன்ல நம்ம பார்ப்போம். நம்மளுடைய பிரபுபாதர் நமக்கு வந்து அத சிம்ப்ளிஃபை பண்ணி அ அ வேற டைட்டில் குடுத்திருக்காங்க. ஸோ அத்தியாயம் 1 பார்த்தீங்கன்னா, குருக்ஷேத்திர போர்க்களத்தில் படைகளை கவனித்தல் அப்படின்னு பார்க்கிறோம். சான்ஸ்கிரிட்டோட இது பார்த்தீங்கன்னா, அர்ஜுன விஷாத யோகம். இந்த 18 அத்தியாயங்களுமே வந்து யோகம். இதை தெரிந்து கொள்வதன் மூலமாக நாம் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரோட கனெக்ட் ஆகுறோம். அதனால இது வந்து ஒரு அத்தியாயமே வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு யோகம் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். ஸோ அர்ஜுன விஷாத யோகம். விஷாதனா கவலை. ஸோ மனக்கவலை, குமுறல்கள். ஸோ அந்த அர்ஜுனனோட கவலை எப்படி அவரை பகவானிடத்தில் கனெக்ட் பண்ணுது அப்படின்ட்டு நம்ம பார்ப்போம். ஸோ குருக்ஷேத்திர போர்க்களத்தில் படைகளை கவனித்தல் 46 ஸ்லோகங்கள். அத்தியாயம் 2ல வந்து பார்த்தீங்கன்னா, கீதையின் உட்பொருள் சுருக்கம். சாங்கிய யோகம் அப்படின்னு பார்க்கிறோம். 72 ஸ்லோகங்கள். அத்தியாயம் 3 சேம் கர்மயோகம் 43 ஸ்லோகங்கள். அத்தியாயம் 4ல உன்னத அறிவு அப்படின்னு பார்க்கிறோம். 42 ஸ்லோகங்கள். அத்தியாயம் 5ல கர்மயோகம், கிருஷ்ண உணர்வில் செயல் 29, அத்தியாயம் 6 தியான யோகம் 47 ஸ்லோகங்கள், அத்தியாயம் 7 பூரணத்தின் ஞானம் 30 ஸ்லோகங்கள், அத்தியாயம் 8 பரத்தை அடைதல் 28 ஸ்லோகங்கள், அத்தியாயம் 9 மிக ரகசியமான அறிவு 34 ஸ்லோகங்கள், அத்தியாயம் 10 பூரணத்தின் வைபவம் 42 ஸ்லோகங்கள், 11 விஸ்வரூபம் 55 ஸ்லோகங்கள், 12 பக்தி யோகம் 20 ஸ்லோகங்கள், இயற்கையும் அனுபவிப்பவனுடைய உணர்வும் வந்து பார்த்தீங்கன்னா, 13வது அத்தியாயம் 35 ஸ்லோகங்கள். ஜட இயற்கையோட முக்குணங்கள் 27 ஸ்லோகங்கள். புருஷோத்தம யோகம் 15வது அத்தியாயம் 20 ஸ்லோகங்கள். 16 தெய்வீக மற்றும் அசுர இயல்புகள் 24 ஸ்லோகங்கள். 17வது அத்தியாயம் நம்பிக்கையின் பிரிவுகள் 28. கடைசி அத்தியாயம் 18வது அத்தியாயம் கன்க்ளூஷன் முடிவு துறவின் பக்குவம் 78. மொத்தம் 700 ஸ்லோகங்கள். இருக்கிறதுலயே ரொம்ப குட்டியா, ரொம்ப ஸ்வீட்டஸ்ட்டா இருக்கக்கூடிய அத்தியாயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 12வது அத்தியாயம் பக்தி யோகம் 20 ஸ்லோகங்கள். இன்னொரு அத்தியாயமும் இருக்கு. 15வது அத்தியாயம் புருஷோத்தம யோகம். சோ நானே பகவான் தான் முழுமுதற் கடவுள். அவர பற்றியே அவரே சொல்றார். அதனால அந்த அத்தியாயம் புருஷோத்தம யோகம் அப்படின்னு சொல்லப்படுது. 20 ஸ்லோகங்கள். ரொம்ப பெருசா இருக்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா, கடைசி அத்தியாயம் 78 ஸ்லோகங்கள். அதுக்கு அடுத்து 2வது அத்தியாயம் 72 ஸ்லோகங்கள் இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். ஸோ நம்மளுடைய செஷன்குள்ள போயிடலாம். ஆ ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. இருக்கீங்களா? யுகேந்திர பிரபு. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, பிரபுஜி பேசுறது கேக்குதா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. யுகேந்திர பிரபு. கீர்த்தி மாதாஜி நான் பேசுறது கேக்குதுங்களா? ஹரே கிருஷ்ணா. கீர்த்தி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா கேட்கிறது. ஓகே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க் யூ. சோ அத்தியாயம் 1 இதுல வந்து பாத்தீங்கன்னா 46 ஸ்லோகங்கள் இருக்கு. குருக்ஷேத்திர போர்க்களத்தில் படைகளை கவனித்தல். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா, திருதராஷ்டிரர் வந்து கேட்கிறார், ஆ என்னுடைய பிள்ளைகளும், பாண்டுவோட பிள்ளைகளும் குருக்ஷேத்திர போர்க்களத்துல இருக்காங்களே, அங்க என்ன நடந்துச்சுன்னு கேட்கிறார். அதைத் தொடர்ந்து துரியோதனன் வந்து பாத்தீங்கன்னா, அவருக்கு உள்ளார பயம் இருந்தாலும் அந்த வந்து ரொம்ப ஜம்பமாக, என்னுடைய அ பாண்டவர்களுடைய படைக்கலத்தையும் பாருங்க, போர் வீரர்கள எப்படி நிரூபிப்பிருக்காங்க. நம்ம சைட்லயும் பாருங்க. அங்க இருக்கிற மாரி நம்மகிட்டயும் வந்து நெறைய வீரர்கள்லாம் இருக்காங்க, வில்லாளிகள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜம்பம் பேசுறார். அதைத் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா, ஆ துரியோதனன் வந்து சொல்வாரு. துரியோதனன் என்ன பண்ணுவார்ன்னா, சிறந்த ராஜதந்திரி. அதனால அவர் என்ன பண்ணுவார், அவருடைய குரு ஆன துரோணாச்சாரியார் கிட்ட போவார். அவர்கிட்ட போய் எக்ஸ்ப்ளைன் பண்ணுவார். பாருங்க உங்களுடைய ஆப்போசிட்ல பாருங்க, உங்களுடைய சிஷ்யன் திருஷ்டத்யும்னன் எப்படி வந்து படைகளை அனு அனு அனுவகித்து வச்சிருக்கான்னு பாருங்க அப்படின்னு சொல்றார். அதைத் தொடர்ந்து ஆ
சொல்லுவார் பீஷ்மதேவர் வந்து எல்லாருமே பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லுவார். சோ அத கேட்ட உடனே பீஷ்மதேவருக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். சோ அதுவும் இல்லாம துரியோதனனோட பயம் புரியுது அவருக்கு. அவருக்கு வந்து நம்பிக்கை ஊட்டும் விதமாக அவர் வந்து சங்கு எடுத்து முழங்குறார் பீஷ்மதேவர். அவங்க முடிச்சதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா, பாண்டவர்கள் சைடுல இருந்து அவங்க சங்கிலிகள் கேக்குது. அது வந்து ரொம்ப திவ்யமாக இருக்கு. ஆப்போசிட்ல இருக்கவங்களோட இதயங்கள சுக்கு நூறா உடைக்கிற மாதிரி இருக்கு. அந்த ஆ ஆகாசத்துக்கும், பூமிக்கும் வந்து பாத்தீங்கன்னா, அது பிளந்து போற அளவுக்கு அவ்வளோ ஒரு சப்தமாக இருக்கு. எப்ப பாண்டவர்கள் எடுத்து ஸ்ரீ கிருஷ்ணர் மூலமாக எல்லா சங்குகளை ஒலிக்கின்றார்களோ அப்ப. அதுக்கப்புறம் அவர் சொல்றாரு, அர்ஜுனன் சொல்றார், "கிருஷ்ணா 2 படைகளுக்கும் நடுவுல கொண்டு போய் நிறுத்துங்க. நான் பார்க்கிறேன் யார் யாரெல்லாம் சண்டை போட வந்திருக்காங்க" அப்படின்னு. அத பார்த்த உடனே அவருக்கு ரொம்ப கஷ்டமாயிடுது. சோ என்ன பண்றார், தன்னுடைய வில்லையும், காண்டீபத்தையும் கீழ வச்சுட்டு, "நான் சண்டை போட மாட்டேன்" அப்படின்னுட்டு நெறைய காரணங்கள அடுக்கிட்டே போறார் கிருஷ்ணர் கிட்ட. சோ ஃபர்ஸ்ட் சாப்டர்ல கிருஷ்ணர் பேசவே இல்ல. எப்ப அர்ஜுனன் சொல்றாரோ, 2 படைகளுக்கு நடுவுல கொண்டு போய் நிறுத்து கிருஷ்ணா அப்படின்னு சொல்லும்போது, அவர் வந்து ஒரு புன்னகையோட ஒரு ஸ்மைல் பண்ணி, நான் வெர்பல் கம்யூனிகேஷன். அப்படியாப்பா இதோ நிறுத்திட்டேன் பாருப்பா அப்படின்ற மாரி அவர் காட்டுறார். அவ்வளவுதான். சோ ஃபர்ஸ்ட் சாப்டர்ல கிருஷ்ணர் பேசல. செகண்ட் சாப்டர்ல கிருஷ்ணர் பேச ஆரம்பிப்பார். உள்ள போயிடலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமः. அத பிரதமோऽध्यायः அர்ஜுன விஷாத யோக. யாராவது வாசிக்கிறீங்களா ஸ்லோகம்? ஹரே கிருஷ்ணா. ஃபர்ஸ்ட் ஸ்லோகம். ஸ்கிரீன் தெரியுதுங்களா? வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி வாசி. நான் வாசிக்கட்டுங்களா? தாமரை. ஹரி போல் மாதாஜி. ப்ளீஸ் வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. धृतराष्ट्र उवाच धर्मक्षेत्रे गुरुक्षेत्रे समवेतायुत्सवः मामकाः पाण्डवाश्चैव किमकुर्वत सञ्जय. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சோ திருதராஷ்டிரர் கூறினார், புண்ணிய யாத்திரை தலமான குருக்ஷேத்திரத்தில் போர் புரிய விருப்பம் கொண்டு ஒன்று கூடிய பிறகு என் மகன்களும் பாண்டுவின் புதல்வரும் என்ன செய்தனர் சஞ்சயனே அப்படின்னு சொல்லி கேக்குறார். சோ இங்கேயே வந்து பாத்தீங்கன்னா, இவர்தான் அந்த குடும்பத்தோட மூத்தவர் இல்லையா? அவரே வந்து என் பிள்ளைகளும், பாண்டுவோட பிள்ளைகளும் என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறார். இதுல இருந்தே அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா, அந்த பிரித்து பார்க்கக்கூடிய மனப்பான்மை இருக்கு அப்படின்னு தெரியுது. அவரு எப்படி இருக்காரோ அது போல தான் அவருடைய பிள்ளைகளும் இருப்பாங்க இல்லையா? சோ அதனால ஆ துரியோதனன் சார்பாக இருக்கக்கூடிய அத்தனை பிள்ளைகளும் வந்து பாத்தீங்கன்னா, அந்த குறைபாடு இருக்கு. 3வது ஸ்லோகம் வாசிக்கிறீங்களா? மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. வாசிக்கலாம் மாதாஜி வாசிங்க. सञ्जय उवाच दृष्ट्वा तु पाण्डवानीकं व्यूढं दुर्योधनस्तथा आचार्यमुपसङ्गम्य राजा वचनमब्रवीत्. ஹரே கிருஷ்ணா. हरे हरे कृष्ण. ஸ்வேதாம்பா. அடுத்ததும் வாசிக்கிறதுங்களா? 3வது ஸ்லோகம். पश्यैतां पाण्डुपुत्राणाम् आचार्य महतीं चमुं व्यूढां द्रुपदपुत्रेण तव शिष्येन धीमता. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இங்க பாத்தீங்கன்னா, என் ஆசிரியரே, இதோ பாண்டுவின் மகன்களின் பெரிய படையை உங்கள் புத்திசாலித்தனமான சீடரான துருபதனின் மகனால் திறமையாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்றாரு இங்க. இவருடைய ராஜதந்திரம் நமக்கு இங்க தெரியணும். ஏன்னா, அவர் ஒரு அரசன், மன்னன் அப்படின்னு சொன்னாலுமே, தன்னுடைய தளபதி கிட்ட போய் அவர் வந்து சொல்றாரு. அவர் இருக்கிறதுலயே மூத்தவரான பீஷ்ம தேவர் கிட்ட போல. ஏன்னா, அவருக்கு தெரியும் பீஷ்ம தேவர் ஆ பாண்டவர்கள யாருமே கொல்ல மாட்டேன்னு சபதம் எடுத்திருக்கார். அத அவர்கிட்ட திருப்பி சொல்லியும் ஒரு பலன் இல்ல. அதே சமயத்துல துரோணாச்சாரியர வந்து தூண்டி விடணும். அதனால அந்த ராஜதந்திரம் வந்து இதுல தெரியும். மன்னனாக இருந்தாலுமே தளபதி கிட்ட போய் சொல்றார். உங்களுடைய புத்திசாலித்தனமான சீடர்கள் ஆப்போசிட்ல இருக்காங்க பாருங்க. அதுவும் மெயினா அவர் என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, அ தளபதியாக இருக்கிறது துருபதனோட மகன். துருபதன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துருபதனும் துரோணாச்சாரியரும் வந்து ஒரு நல்ல ஃப்ரெண்டா இருந்தாங்க. அவங்களுடைய அந்த ஆ குருகுலத்துல. அப்ப வந்து பாத்தீங்கன்னா, அவரு சொல்வார் துருபதன் வந்து ஒரு இது சொல்லியிருப்பார். உனக்கு எப்போ ஏன்னா இவர் வந்து ஒரு பிராமணர். சத்திரிய கலையை கற்றுக்கொள்கிறார். அப்போ உனக்கு கஷ்டமா என்னனாலும் உனக்கு தேவைனாலும் என்கிட்ட வான்னு சொல்றார் துருபதன். இவருக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்போது அவர் போய் பார்க்க போறார். அந்த பொருளாதார ப்ராப்ளம்.
ஆனா துருபதன் வந்து அவமானப்படுத்தி அனுப்பிச்சிடுறாரு. அப்ப துரோணாச்சாரியார் வந்து ஒரு ஒரு ஆ ஒரு உறுதிமொழி எடுத்துட்டு வர்றாரு. "உனக்கு இவ்ளோ செருக்கா? என்னுடைய சிஷ்யர்கள் மூலமாக உன்னுடைய செருக்கை வந்து அடக்கி ஆள்றேன்னு" சொல்லிட்டு வந்துருவாரு. சோ அப்படி வந்து தான் இந்த 105 100 துரியோதனன் கூட சேர்ந்த சகோதரர்கள், 5 பாண்டவர்கள் 105 பேருக்குமே வந்து சொல்லி தருவார். அதுல வந்து பாத்தீங்கன்னா, அர்ஜுனன் வந்து எப்பவுமே தன்னுடைய ஆச்சாரியருக்கு வந்து பிரியமானவர். அது மட்டும் இல்லாம அவர் என்ன பண்றார், ஆ துரோணாச்சாரியார் தன்னுடைய ஆசிரியரோட அந்த வாக்க காப்பாத்தணுன்றதுக்காக அவர் போய் சண்ட போட்டு துருபதன வந்து தோல்வி அடைய வச்சு, ஆ அவருடைய அவர் எடுத்த உறுதிமொழிய வந்து அவர் இது பண்றார். அப்ப துரோணாச்சாரியார் என்ன பண்றாரு, அவருடைய அந்த அரசாங்கம் அவர் தோல்வி அடைந்த மன்னனாகவே இருந்தாலும், எனக்கு பாதி போதும் அப்படின்னு சொல்லிட்டு, இத விட உனக்கு கஷ்டப்படுத்த வேண்டிய விஷயம் எதுவுமே இருக்காது. நீ பாதி அரசாங்கத்த எடுத்துக்கோ. நான் உனக்கு கொடுத்ததாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு வந்துடுறாரு. அப்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கு துருபதனுக்கு. அதனால துரோணாச்சாரியரை கொல்வதற்காகவே ஒரு யாகம் பண்றார். அந்த யாகத்துல இருந்து ஒரு பையன் பிறக்கிறார். அந்த பையன் தான் திருஷ்டத்யும்னன். அதிலிருந்து வர பெண் தான் வந்து பாத்தீங்கன்னா திரௌபதி. அந்த நெருப்புல இருந்து வந்தவங்க. சோ அந்த திருஷ்டத்யும்னன் தன்னை கொல்லப் போறான்னு துரோணாச்சாரியருக்கு தெரியும். இருந்துமே ஆ திருஷ்டத்யும்னன் வந்து போர்க்கலைகளை கற்றுக்கொள்ளணும்னு தெரிஞ்சு, நீங்க தான் எனக்கு குரு அப்படின்னு வரும்போது, அவர் எந்த பாரபட்சமும் இல்லாம மற்றவர்களுக்கு சொல்லித் தருவது போல அனைத்து போர்க்கலைகளையும், தந்திரங்களையும், ரகசியங்களையும் திருஷ்டத்யும்னனுக்குமே சொல்லிக் குடுத்தார். அவனால தான் எனக்கு மரணம் தெரிஞ்சுமே சொல்லிக் குடுத்தார். அதை இங்க வந்து துரியோதனன் வந்து சுட்டிக்காட்ட விரும்புகின்றார். அவர வந்து கொஞ்சம் கஷ்டப்படுத்தி சீண்டி சுட்டிக்காட்ட விரும்புறார். நீங்க அப்ப வந்து கொஞ்சம் லேசா விட்டுட்டீங்க. இப்ப சண்டை போடும்போது அந்த இது இருக்கக்கூடாது. நீங்க வந்து அந்த கருணை எல்லாம் இருக்கக்கூடாது. அதுபோல இவருடைய பிரியமான மிக மிக பிரியமான சீடன் அர்ஜுனன் தெரியும். சோ அதெல்லாம் இப்ப வந்து போர்ல வரக்கூடாது அப்படின்றதுக்காக இவர வந்து பாத்தீங்கன்னா, உங்களோட புத்திசாலித்தனமான சீடரான துருபதாவின் அ மகனால் திறமையாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு இங்க டீஸ் பண்ணி காட்டுறாரு அவரு அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். 19வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. सघोषो धार्तराष्ट्राणां हृदयानि व्यधारयत् नभश्च पृथिवीं चैव तुमुलो व्यनुनादयन्. தேங்க் யூ हरे மாதாஜி. कृष्ण. ஹரே கிருஷ்ணா. சோ பல்வேறு சங்கொலிகளின் முழக்கம் பேரொலியாக எழுந்து பூமியும் வானமும் நடுங்குமாறு எதிரொலிக்க திருதராஷ்டிரனின் மகன்களுடைய இதயங்கள் சிதறிப் போயின. நம்மளுடைய அந்த டிஸ்கிரிப்ஷன் ஏன்னா பீஷ்ம தேவர் தான் முதல்ல சங்கு முழக்கம் பண்றார். அப்ப இவ்வளவு டிஸ்கிரிப்ஷன் இல்ல. அவர ஃபாலோ பண்ணி கௌரவர்கள் சைடுல இருக்க எல்லாரும் சங்கொலிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம். ஆனா, அ அவங்களோடது முடிஞ்ச உடனே ஃபர்ஸ்ட் ஸ்ரீ கிருஷ்ணர் பாஞ்சசன்யம்ன்ற சங்கு எடுத்து முழங்குகின்றார். அவர ஃபாலோ பண்ணி பாண்டவர்கள் சைடுல இருக்க எல்லாரும் அந்த சங்கொலி முழக்கம் கேக்குது. அது எப்படி இருக்கு அப்படின்னாக்கா, ரொம்ப பெரிய பேரொலியாக இருக்கு. பூமியும் வானமும் நடுங்குற மாதிரி இருக்காம். அதனால அவர்களுடைய திருதராஷ்டிரருடைய மகன்களுடைய இதயங்கள் சிதறிப் போயின அப்படின்றத வந்து நம்ம இங்க பார்க்கிறோம். சோ இங்க வந்து பார்த்தீங்கன்னா, இவர்கள் வெற்றி கொள்வதற்காக பாண்டவர்கள் வெற்றி கொள்வதற்கான காரணங்கள் என்ன பார்த்தீங்கன்னா, அந்த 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 தேர்ந்தெடுக்கப்பட்ட இடம் அங்க தர்மக்ஷேத்திரம். அது வந்து தர்மம் மட்டுமே நிலைநாட்டப்படும். ஆ ப ப பல க பல க ஆயிரக்கணக்கான தேவர்கள் சத்தியங்களை நிலைநிறுத்துவதற்காக, தர்மத்தை நிலைநிறுத்துவதற்காக அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா, யாகங்களை செய்திருக்கின்றார்கள் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கிறோம். சோ இது வந்து தர்மக்ஷேத்திரம். அது மட்டுமல்லாம அக்னி தேவர் வந்து அர்ஜுனனுக்கு பரிசாக கொடுத்த தேர். அது தெய்வீகமான தேர். சோ எங்கு பார்த்தாலும் அக்னி வந்து இந்த இருளை வந்து ஒழிக்கக்கூடியது. அதனால வெற்றி வாகை தான். அது மட்டும் இல்லாம ஸ்ரீ கிருஷ்ணர் அவங்க கூட இருக்கார். ரிஷிகேஷர் எல்லாவற்றையும் கட்டுப்படுத்துபவர். எல்லாவற்றிற்கும் தலைவர். அவருடைய அந்த சங்க நாதம் வந்து பார்த்தீங்கன்னா, பூமியும் வானமும் நடுங்குது. ஆப்போனன்ட்ஸ் எல்லாருக்கும் ஹார்ட்டே வந்து வெடிக்கிற மாதிரியான இருக்கெல்லாம் நம்ம பார்க்கிறோம். அது மட்டும் அல்லாம அர்ஜுனனுக்கு வந்து அந்த அஸ்திரம் வந்து காண்டீபம் வந்து சிவபெருமான் வந்து பரிசாக கொடுத்தது. பசுபதாஸ்திரம். பாக்யலட்சுமி எங்கெல்லாம் கிருஷ்ணர் இருக்காரோ, கிருஷ்ணர் வந்து லட்சுமிபதி. அவர் எங்க இருக்காரோ அங்கதான் லட்சுமி இருப்பாங்க. லட்சுமி அம்மா எங்க இருக்காங்களோ அங்கதான் வந்து வாகை வெற்றி கிடைக்கும் அப்படின்னு பார்ப்போம். சோ இதெல்லாம் வந்து நம்மளுடைய பாண்டவர்கள் வெற்றி பெறுவதற்கான ஒரு காரணங்கள் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இதுக்கப்புறம் என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, அர்ஜுனன் சொல்றாரு இல்லையா? 2 படைகளுக்கும் நடுவுல நிறுத்துங்கன்னு. கிருஷ்ணா அது போல கொண்டு வைக்கிறார். அத பார்த்துட்ட உடனே அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா, 5 காரணங்கள சொல்லி நான் போர் புரிய மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. என்னென்ன காரணம் அப்படின்னாக்கா,
இரக்கம், இன்பமின்மை, பாவச்செயல், குடும்ப பாரம்பரியம், இருமனம். சோ இப்ப இரக்கம். இரக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா, டைம் இல்லனால ஜஸ்ட் கிளாஸ் அப்படியே பண்ணிக்கலாம் மாதாஜி. நாளைக்கு வாசிச்சுக்கலாம் ஸ்லோகங்கள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ அர்ஜுனன் கூறினான், எனது அன்பு கிருஷ்ணரே, போரிடும் உணர்வுடன் என் முன் கூடியுள்ள எனது நண்பர்களையும் உறவினர்களையும் கண்டு என் உடல் அங்கங்கள் நடுங்கி வாய் உலர்வதை உணர்கின்றேன். ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கும்போது எப்படி இருக்கும் அப்படின்றத வந்து நான் பார்க்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா 5000 வருடங்களுக்கு முன்பு எழுதப்பட்ட காவியம் இல்லையா? சோ இப்பவும் நமக்கு வந்து அப்ளிகபிள். இப்பவும் நம்ம மேபி ஒரு இன்டர்வியூ போறோம். இல்ல மேபி நம்மளுடைய சொந்தக்காரங்க யாராவது திடீர்னு ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிட்டாங்க. இல்ல நம்ம ஏதாவது ஒரு இது பார்த்தோம்னா, எவ்ளோ நமக்கு அந்த ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருக்கு. அப்ப இந்த சிம்ப்டம்ஸ் எல்லாமே இருக்கும். அதே மாதிரி அர்ஜுனனுக்கு வந்து இருந்துச்சாம். இந்த அந்த 2 சைடுல இருக்கவங்கள பார்த்த உடனே. சொந்த விரவின் சோ என்ன வந்து பார்க்கன்னா, அவங்கள என்னுடைய உறவினர்கள், நண்பர்கள் இவங்கள போய் நான் எப்படி வந்து கொல்றது? அவங்க மேல கருணை அ அதிகமா இருக்கு அர்ஜுனனுக்கு. அடுத்து நம்மளுடைய சொந்தக்காரங்கள கொல்றதுனால நமக்கு என்ன இன்பம்? ஒரு இன்பமும் கிடையாது. ஏன்னா, நான் ஏதாவது சந்தோஷப்பட்டா அத யார்கிட்டயாச்சும் ஷேர் பண்ணணும் இல்லையா? ஆனா ஷேர் பண்ண யாருமே இருக்க மாட்டாங்களே! உலகமே இப்படி 2ஆ திரண்டு வந்திருக்கு. நம்ம சண்டை போடும்போது எல்லா ஆண்களும் வந்து இறந்து போயிடுவாங்க. அப்படி இருக்கும்போது யார்கிட்ட போய் நான் என்னுடைய சந்தோஷத்த ஷேர் பண்ண முடியும்? அதனால இந்த போர்ல வந்து எனக்கு இன்பம் கிடையாது அப்படின்றார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, பாவச்செயல். நமக்கு நல்லாவே தெரியும். இவங்க வந்து நம்ம சூழ்ச்சியால இந்த மகாபாரத போர் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சோ இவங்கள கொல்றதுனால நமக்கு தான் வந்து அந்த பாவம் வந்து சேரும். அதனால அந்த இதுல நமக்கு எந்த ஒரு சந்தோஷமும் கிடையாது. நான் ஏன் சண்டை போடணும்? இவங்கள கொல்றதுனால எனக்கு பாவம் தான் வரும்னு சொல்றாரு. அது மட்டுமல்ல, இந்த குடும்ப பாரம்பரியம் கெட்டொழியும். அந்த அனைத்து குடும்பத்துல இருக்கக்கூடிய ஆண்கள், அவங்க தான் வந்து குடும்பத்த காப்பாத்தணும். அவங்க எல்லாரையும் நான் வந்து சண்டை போட்டு கொன்னுட்டேன்னா, அப்போ அவங்களுடைய குடும்பத்துல நல்லது, கெட்டதை எடுத்து சொல்வதற்கு யார் இருப்பாங்க? சோ, அதனால அந்த குடும்ப பாரம்பரியமே கெட்டொழிந்து விடும். கடைசியா என்ன சொல்றார்? அ என்னால எந்த ஒரு முடிவுக்குமே வர முடியல அப்படின்னு சொல்லிட்டு, ஆ சண்டை போட முடியாது கிருஷ்ணா. எனக்கு ஒரே குழப்பமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்ந்திருக்காரு. சோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, அர்ஜுனன் கிருஷ்ணர் கிட்ட சண்டை போடாததுக்கு உண்டான காரணங்கள். என்னென்ன சொல்றார்? யாராவது சொல்ல முடியுமா? என்னென்ன காரணங்கள் சொல்றார்? இரக்கம், இன்பமின்மை, சந்தோஷம் இல்லாத ஒரு விஷயம், பாவச்செயல், குடும்ப பாரம்பரியம் கெட்டொழியும், இருமனம். சோ இந்த காரணங்கள சொல்லி அவரு சண்டை போட மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. ஹரே கிருஷ்ணா. ओम तत्सत् इति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्मविद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुनसंवादे अर्जुनविषादयोग नाम अध प्रथमोऽध्यायः हरे कृष्ण. சோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சாப்டர் நம்ம பார்த்தோம். அர்ஜுன விஷாத யோகம். போர்க்களத்தில் படைகளை கவனித்தல். அதுல வந்து திருதராஷ்டிரர் வந்து சஞ்சயன் கிட்ட சொல்றார் முதல் ஸ்லோகத்துல சண்டை போடணுன்றதுக்காக என்னுடைய பிள்ளைகளும், பாண்டுவோட பிள்ளைகளும் கூடினார்களே! என்ன ஆச்சு? அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அதுக்கப்புறம் சஞ்சயன் சொல்றார், இல்ல துரியோதனன் வந்து இப்படி வந்து அ 2 சைடுல இருக்கக்கூடிய படைகளை வந்து எக்ஸ்பிளைன் பண்றாரு அப்படின்னு பார்க்கிறோம். துரியோதனன் பயம் வந்து தெரியுது. அத தொடர்ந்து சங்கொலிகளோட முழக்கம் இருக்கு. பாண்டவர்கள் சைடுல எப்படி இருந்தது? கௌரவர்கள் சைடுல எப்படி இருந்தது? அந்த சங்கொலி அப்படின்றத பார்த்தோம். அதுக்கப்புறம் அர்ஜுனன் சொல்றார், "கிருஷ்ணா 2 படைகளுக்கும் நடுவுல கொண்டு போய் நிறுத்து. பார்க்கிறேன் எனக்கிட்ட சண்டை போடுறதுக்காக யார் வந்திருக்காங்க?" அப்படின்னு சொல்லி சொல்றார். சோ, அ அந்த 2 படைகளோட சைடுல நிறுத்துனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா, அர்ஜுனன் வந்து "நான் சண்டை போட மாட்டேன்" அப்படின்னு சொல்லிட்டு காரணங்கள் சொல்றார். என்னென்ன காரணங்கள் சொல்றார்? யாராவது சொல்ல முடியுமா? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, பிரபுஜி இருக்கீங்களா லைன்ல? ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க. இரக்கம், குடும்ப பாரம்பரியம். ஆ. அப்புறம் இன்னும் 3 வேற யாராவது ட்ரை பண்ணுங்க. இரக்கம், குடும்ப பாரம்பரியம் கெட்டுவிடும். இருமனம். இருமனம். ஹரே கிருஷ்ணா. இருமனம். இன்னும் 2 வேற யாராவது ட்ரை பண்றீங்களா? இரக்கம், இன்பமின்மை, சந்தோஷம் கிடையாது. குடும்ப பாரம்பரியம் கெட்டொழியும். பாவச்செயல், இருமனம். எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு அர்ச்சுனா கிருஷ்ணா அப்படின்றாரு அர்ஜுன். ஹரே கிருஷ்ணா. சோ இன்னையோட நம்மளுடைய ஃபர்ஸ்ட் செஷன் முடிஞ்சிச்சு. தேங்க்ஸ் டு காட். 10 நாளுக்குலாம் முடிச்சிட்டோம். ஹரே கிருஷ்ணா. இன்னையோட செஷன்ல ஏதாவது டவுட் அந்த மாரி எதனா இருந்ததுன்னா நீங்க கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி.